வேப்பம்பூ பறிப்பியா பொரிப்பியா? பருப்பியா பொரிப்பியானா பறிக்க தான் செய்வாங்க. அது என்ன பொரிக்காது. நீ என்ன செய்வ வள்ளிங்கன்னு? பொரிக்கிறோம். பொரிக்கிறோம். நாங்களாம் பொரிப்போம். நீங்க மட்டும் எப்படி பறிப்பீங்க? மக்கள் வந்து பறிக்கிறோமா இல்லையா? பொரிக்கிறதுதான் சொல்லணும் பைத்தியம். சரி ரைட்டு பொரிக்கிறோம். பொரிக்கிறதுல இந்த அது அவங்க ஒரு ஸ்லாங். அது பொரிக்கிறதுங்கிறது பறிக்கிறதுங்கிறது அவங்க ஒரு ஸ்லாங். நம்ம ஒரு ஸ்லாங் பொரிக்கிறது. அவங்க பறிக்கிறது, நம்ம பொரிக்கிறது. ஆனா நிறைய பேர் நம்மள கிண்டல் பண்றாங்க. பறிக்கிறதுன்னு சொல்றது வந்து அது பறிக்கிறதா? இப்படி பறிக்கிறது. அப்படி சூப்பர். எதை வச்சு பறிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அதனால எல்லாம் நிறைய பேர் கேக்குறாங்க. இது இப்படி நான் சொல்றது அது மாதிரி தான் இது செய்யணும். நம்ம அத கேட்டாங்க, நம்ம கேக்குறோம் எதை வச்சு பறிச்சீங்க அப்படி வந்து கேட்க அப்படி சொல்ல கூடாது. பொரிக்கிறீங்கன்னு எண்ணெய் ஊத்தியா பொரிக்கிறீங்களான்னு கேக்குறாங்கல்ல. அப்படி சில பேர் நம்ம இப்படி சொன்னோம்னா அவங்க அப்படி கேட்பாங்க. கேப்பம்ல இனிமேல் எதை வச்சு பறிச்சீங்க? மண்வெட்டி பறிச்சீங்க, கடப்பாரை வச்சு பறிச்சீங்களா? நாங்களும் கேப்பம்ல. பூவை வந்து பறிக்க முடியுமா? பொரிக்கணும். பொரிக்கணும். பறிக்க முடியுமா? யாராவது கேளுங்க யூடியூப்ல. இன்னுமே அதை பத்தி